வறட்டு இருமல் சரியாகிறதுக்கு என்ன செய்யலாம் நம்ம பார்க்கலாம். முதல்ல கொஞ்சமாக நமக்கு பொரிக்கடலையும் மிளகும் தான் தேவை. பொரிக்கடலை ஒரு 3 பங்கு எடுத்துக்கோங்க. மிளகு 1 பங்கு எடுத்துக்கோங்க. இதை பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க, உடச்ச கடலைன்னு கூட சொல்லுவாங்க. இது 1 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கான மெஷர்மெண்ட். நீங்கள் இதை 6 மாதத்துலேருந்தே கொடுக்கலாம். ஆனால் மிளகோட அளவை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக காரம் சேர்த்து கொடுத்துடாதீங்க. இதே மாதிரி இளந்தீயில வச்சு வருங்க. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடலாம். அரைச்சதை கொஞ்சம் சளிச்சிருங்க. கண்டிப்பாக அதில் மிளகோட பெரிய பெரிய துகள்லாம் இருக்கும். இப்போ மொத்தத்தில் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கஞ்சி மாதிரி கிண்ட போகிறோம். இது கூட நீங்கள் இனிப்பு சுவைக்காக பனங்கற்கண்டு சேர்த்துக்கிடலாம். நல்லா கட்டி இல்லாமல் கிண்டிருங்க, இல்லைன்னா அந்த கட்டி கடைசி வரைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். பனங்கற்கண்டு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த பொடி பண்ணுறப்போவே பனங்கற்கண்டையும் சேர்த்து உள்ளே போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிடலாம். இது நல்லா கட்டியாகிற அளவுக்கு நீங்கள் நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வத்திரணும். மொத்தமே 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் இருக்கணும். இதை நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் அளவு காலையிலையும் சாயங்காலமும் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. குழந்தைங்களோட வறட்டு இருமல் சரியாயிடும். இது நல்ல இனிப்பு சுவையாக இருக்கிறதுனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.